जी आपका पता है दस साल में आप मोदी जी का पूरा पूरा आशिर्वाद दे, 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 जी दे, तो दे दिया है 2008 में उन्होंने 76 में मोदी जी का पास होने को दिया था 2019 में आप आशिर्वाद दिया 2020 फेयर इलेक्शन दस साल हमारा काम आप दिया था अब पूरा देखिए मोदी जी का कठिन परिश्रम गरीब परिवार का मोदी जी का काम दस साल में मोदी जी का हमारा यूथ का काम हमारा देश में हमारा फार्मर्स का हमारा सरकार का काम पूरा आपने निर्णय ले लिया बार मे ट्वेंटी फिफ्थ इलेक्शन में पूरा आप तीसरा बार आपका आशीर्वाद मोदी जी का आप देने के आप रेडी हो गए इधर 2014 थाउजेंड फोर्टीन इलेक्शन अलग था बीजेपी कांग्रेस आम आदमी पार्टी अलग इलेक्शन था 2024 में एक डिफरेंट गठबंधन हमारा देश में हो रहा पंजाब हमारा मित्र है पंजाब में आप पार्टी सेपरेट लड़ रहा हूँ कांग्रेस पार्टी ऑपोजिट में लड़ रहा बीजेपी ऑपोजिट में लग रहा दिल्ली में आप पार्टी का कांग्रेस पार्टी का दोस्ती है पंजाब में उसकी है तो ये गठबंधन पूरा देश में ये गठबंधन दिल्ली पंजाब में गठबंधन में पूरा देश में केरला में कम्युनिस्ट कांग्रेस का लड़ाई तमिलनाडु में कम्युनिस्ट कांग्रेस का दोस्ती முழுமையாவது அறிவியல் இருக்கட்டும் இருக்கட்டும் ஒன்றாக இணைந்து இருக்கிறார் நான்கு சீட்ல ஆம் ஆத்மி கட்சியும் மூன்று சீட்ல காங்கிரஸ் கட்சியும் தமிழ் கொள்ளையடிப்பு தெரியும் இருக்கக்கூடியவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தின் மீது மொழியின் மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய மனிதர் ஒரு ஆழ்ந்த இருக்கக்கூடிய மனிதர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி मैं आपका एक रिक्वेस्ट कर रहा हूं हमारा देश में कांग्रेस पार्टी का नेगेटिव क्या है जी नॉर्थ अलग है साउथ अलग है नॉर्थ ईस्ट अलग है वेस्ट अलग है बहुत सीनियर कांग्रेस लीडर इंदिरा गांधी जी प्राइम मिनिस्टर समय में इंदिरा गांधी जी के एडवाइजर है राजीव गांधी जी प्राइम मिनिस्टर समय में राजीव गांधी जी के एडवाइजर है मनमोहन सिंह शांत देख रहा है वो तो साउथ में अलग है नॉर्थ ईस्ट चाइनी तरफ से हमारा दिल्ली प्रदेश में पूरा व्हाइट कर दिख रहा है देश पूरा बेस्ट आरब कांग्रेस का चिंतन है कांग्रेस का मन में है हमारा देश सेपरेट है पूरा नॉर्थ सेपरेट है साउथ सेपरेट है नॉर्थ ईस्ट सेपरेट है वेस्ट सेपरेट है పత్ర హింద పంజా పుత్ర నిధర తమిళ నిధర దేశ అలగ భాషా జన్మ నిధర బీజేపీ చింతన మోదీ జీ కాన్ భారత మతాజీ కా పుత్రమీ भाषण का लो पंजाबी फ्रेस एक ही भारतीय स्पिरिटन में चल रहा है आप इलेक्शन में 2024 में 25 में दिल्ली कांग्रेस का 70 ईयर्स का तोड़ने का पॉलिटिक्स आप खत्म करना पड़ेगा इलेक्शन में कदम करना पड़ेगा राहुल गांधी जी का भाषण आप देखो तमिलनाडु में कंप्लीटली डिफरेंट भाषण

நாட்டு மக்களை ஏமாற்றி வடக்கு தெற்கு என்று குறித்து இந்த நாட்டை சின்னாபனப்படுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் தீர்மானித்திருக்கிறார் மோடி அவர்கள் நம்முடைய தமிழ் மொழிக்கு உச்சபட்சமான மரியாதை காசி தமிழ் சங்கமாக இருக்கட்டும் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமாக இருக்கட்டும் பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டிடத்தில் நம்முடைய செங்கோலாக இருக்கட்டும் நம்முடைய தமிழ் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய மரியாதையை நம்முடைய பாரத பிரதமர் கொடுத்திருக்கிறார் आम आदमी पार्टी आरंभ समय में अरविंद केजरीवाल जी क्या जी मैं परिवारवाद का एगेंस्ट हूं तो, मैं कांग्रेस का एगेंस्ट तो, हूं मैं भ्रष्टाचार का एगेंस्ट हूं तो, मैं दिल्ली में एक एक हमारा मित्र कौन है आपका मैं सेवा करूंगा अभी आम आदमी पार्टी का परिस्थिति आप देखो आम आदमी पार्टी का दो मंत्री जेल में एक चीफ मिनिस्टर जेल में 1 तक चीफ मिनिस्टर का घर में अंदर एक राज्यसभा एमपी का असल होगा इसका आम आदमी पार्टी क्या कारण बोल रहा देख रहा सीसीटीवी इमेज बेट दिया नए अध्यूट का सेल्फर का पूरा फॉर्म ये आम आदमी पार्टी का अभी परिस्थिति है राहुल गांधी जी आज दिल्ली में प्रचार में बोल रहा हूं சந்தர்ப்பவாத அரசியலை நாம் புரிந்து கொண்டதுடைய முன்னேற்றத்திற்கான அரசியல் கிடையாது இந்த நாட்டை அடுத்த கட்டம் எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்கான அரசியல் இல்லை டெல்லியை பொறுத்தவரை வளர்ச்சியும் வேண்டும்

सीधर हो रहा था इधर इधर कम्यूनल गवर्नेंस था दिल्ली में कांग्रेस कांग्रेस का 10 साल का गवर्नेंस डेवलपमेंट नहीं था सिक्योरिटी नहीं अभी मोदी जी का 10 साल का गवर्नमेंट अब देख रहा एक दिल्ली एक इंडियन नॉर्मल सिटी है इंडियन कैपिटल सिटी नहीं है ग्लोबल सिटी का क्या डेवलपमेंट चाहिए मोदी जी सरकार में दस साल में का उधर था நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அந்த வேண்டுகோள் டெல்லி மக்களுக்கு எல்லாம் நம்முடைய தலைநகரம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் வேண்டும் இந்த தலைநகரம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் இந்த தலைநகரம் வலிமையாக இருக்க வேண்டும் இந்த தலைநகரத்திலே வளர்ச்சி இருக்க வேண்டும் ஊன்றும் இருக்க வேண்டும் என்றால் டெல்லியிலே மோடி இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும் ஆனால் இங்கிருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சிந்தனை எங்களுக்கும் வேண்டுகோள் இந்த முறை டெல்லியில ஏழுக்கு ஏது

दस साल का दोनों का इलेक्शन में भ्रष्टाचार हटाना पड़ेगा आम आदमी पार्टी का सरकार अब देख लिया करप्शन डिपार्टमेंट में करप्शन है यमुना क्लीनिंग प्रोजेक्ट में एट थाउजेंड सिक्स हंड्रेड कोर करप्शन एक ताइय बना दिया ताल का नेम दे दिया एक क्लास में करप्शन ट्रांसपोर्ट डिपार्टमेंट रिपोर्ट में दस हजार कोर का करप्शन है இதை அத்துறைப்படுத்த வேண்டும் டெல்லிக்கு இது போன்ற ஒரு அரசியல் கட்சி தேவையில்லை இது போன்ற ஒரு அரசாங்கம் தேவையில்லை தேவை சொல்லி கொள்ளையடிக்கக்கூடிய ஆம் ஆத்மி அதனால் இங்கே நாம் வைக்கக்கூடிய அன்பார்த்த வேண்டுகோள் நமக்கு நேர்மையான அரசியல் வேண்டுமென்றால் என்றால் மறுபடியும் மோடி அவர்கள் மூன்றாவது முறை இருக்க வேண்டும் அதை நீங்கள் செய்து காட்ட வேண்டும் என்று சொல்லி என்னோடு அற்புதமான தலைவர்கள் இந்த மேடையில் நின்று கொண்டிருக்கிறார் குறிப்பாக இந்த பகுதியினுடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய முன்னாள் கவுன்சிலர் பொதுச் செயலாளர் ஸ்வேதா சங்கிஜி அமாரா பாச அமாரா திலக் நகர் கான்ஸ்டுவன்சி சுனில் ஜிண்டாஜி அமாரா பாசி

சோமியா புத்தாஜி இருக்கிறாங்க ஜெய்ப்பூர் நகரத்தினுடைய மேயர் எலெக்ஷன் பிரச்சாரத்துக்காக இந்த பகுதியில் வந்திருக்கிறாங்க அவர்களுக்கு நன்றி தெரிவித்து இந்த அற்புதமான இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய டெல்லி பிஜேபி பிரதேசத்துடைய நம்முடைய தமிழ் செல்வனுடைய தலைவராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்கள் துணை தலைவராக இருக்கக்கூடிய தண்டபாணி அவர்கள் மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து

நீங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாக்களித்து ஒரு அருமையான அரசை வலிமையான அரசை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்றே உங்களிடம் கேட்டுக் நன்றி வணக்கம்